நீங்க போடுவீங்க எனக்கு, இல்லைன்னா வட இந்தியா உங்களை போடுவான், அப்புறம் நீங்க என்னை தேடுவீங்க. அவன் உங்களை விரட்டி விரட்டி அடிப்பான். எங்கடா சீமா, எங்கடா சீமா, ஒரு சீமா தான் இருக்கேன். நான் எங்கிட்டு வர்றது? திருப்பூர்ல அடிக்கிறானே அண்ணன், சிவகங்கையில் அடிக்கிறானே அண்ணன், மதுரையில் அடிக்கிறானே அண்ணன், அவனியாபுரத்துல அடிக்கிறானப்பா. இந்த வாரப்பா. இது நடக்கும், இது நடக்கும். நாங்க திருப்பூர் பாண்டி நகர் இந்திரா நகர்ல இருந்து பேசுறேங்க. வட மாநிலத்திற்காரதுனால எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்குது. ரோட்ல எந்நேரம் பார்த்தாலும் அரை நிர்வாணமா லுங்கிய வேட்டியை துண்டை கட்டிட்டு போறதும் பண்றது. பிள்ளைங்க பசங்க வந்தா பார்க்காம கவனிக்காம அவங்க சௌரியத்துக்கு இருக்கிறதும், ஞாயிற்றுக்கிழமையான குடிச்சிட்டு தண்ணி போட்டு அவங்கவுங்க ரகலை பண்றாங்க. கேட்க போற தமிழாளர்களை புடிச்சு அடிக்கிறாங்க. இப்ப நேத்து கூட சாயந்தரம் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த பையன் மண்டைக்கு கட்டு போட்டு முடியாத நிலைமையில ஜிஹெச்ல இருந்துட்டு இருக்காங்க. ஒரு தப்புன்னு நடந்ததுன்னா தட்டி கேட்க கூட நம்ம தமிழாளங்களுக்கு உரிமை இல்லைன்னா நம்ம சமுதாயத்துல இருந்து நம்ம என்ன பண்றது? நம்ம மாநிலத்துல நம்ம இருந்து என்ன பண்ண முடியும்?